வணக்கம். போர்டிங் ஸ்டேஷனை மாற்ற விரும்பும் எந்தவொரு பயணியும் ரயில் புறப்படுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன் ஆன்லைனில் மாற்றங்களைச் செய்ய முடியும். ரயில் பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், இப்போது நீங்கள் பதிவு செய்திருந்த ரயில் நிலையத்திற்கு பதிலாக வேறு எந்த நிலையத்திலிருந்தும் ரயிலை பிடிக்கலாம். இதற்காக ரயில்வே உங்களுக்கு அபராதம் விதிக்காது. போர்டிங் நிலையத்தை மாற்ற உங்கள் டிக்கெட்டில் மாற்றங்களைச் செய்ய வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம். சில நேரங்களில் திடீரென போர்டிங் ஸ்டேஷனை மாற்ற வேண்டிய நிலை ஏற்படும். உதாரணமாக, பயணிகள் ஏறும் இடத்திலிருந்து போர்டிங் ஸ்டேஷன் வெகு தொலைவில் இருப்பதால் ரயிலை தவறவிடுவோம் என்ற அச்சமும் உள்ளது. எனவே, ரயில் பயணிகளை அணுகும் இடத்தில் நிறுத்தினால் பயணிகள் தனது போர்டிங் ஸ்டேஷனை திருத்திக் கொள்ளலாம். பயணிகளின் இந்த தேவையை மனதில் கொண்டு போர்டிங் ஸ்டேஷனை மாற்றும் வசதியை இந்திய ரயில்வே நிர்வாகம் IRCTC வழங்குகிறது. IRCTCயின் இந்த வசதி பயண முகவர்கள் மூலமாகவோ அல்லது பயணிகள் முன்பதிவு முறை மூலமாகவோ அல்லாமல் ஆன்லைனில் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த அனைத்து பயணிகளுக்கும் பொருந்தும். இது தவிர, போர்டிங் ஸ்டேஷனை மாற்ற விரும்பும் எந்தவொரு பயணியும் ரயில் புறப்படுவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன் ஆன்லைனில் மாற்றங்களைச் செய்ய வேண்டும். ஆனால் IRCTCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின்படி பயணிகள் தங்களது போர்டிங் ஸ்டேஷனை மாற்றியவுடன் முன்னர் பதிவு செய்த போர்டிங் ஸ்டேஷனில் இருந்து ரயிலை பிடிக்க முடியாது. பயணிகள் போர்டிங் ஸ்டேஷனை மாற்றாமல் வேறொரு நிலையத்திலிருந்து ரயிலை பிடித்தால் அவர் அபராதம் மற்றும் போர்டிங் பாயிண்ட் மற்றும் திருத்தப்பட்ட போர்டிங் பாயிண்ட் இடையே உள்ள கட்டண வித்தியாசத்தையும் செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். IRCTC விதிகளின்படி போர்டிங் ஸ்டேஷனில் மாற்றம் ஒருமுறை மட்டுமே செய்ய முடியும். எனவே நீங்கள் மாற்றங்களைச் செய்யும் போதெல்லாம் முற்றிலும் உறுதியாக இருங்கள். எனவே IRCTCயிலிருந்து முன்பதிவு செய்த ஆன்லைன் டிக்கெட்டில் போர்டிங் ஸ்டேஷனை எப்படி மாற்றுவது என்பதை இப்போது பார்க்கலாம். முதலில் நீங்கள் IRCTCயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்குச் செல்லவும். irctc.co.in/search என்ற இணையதளத்திற்கு செல்லவும். உள்நுழைவு மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட்டு புக்கிங் டிக்கெட் ஹிஸ்டரி என்பதற்கு செல்லவும். உங்கள் ரயிலை தேர்ந்தெடுத்து போர்டிங் பாயிண்ட் சேஞ்ச் என்பதற்கு செல்லவும். ஒரு புதிய பக்கம் திறக்கும். கீழ்தோன்றும் இடத்தில் அந்த ரயிலுக்கான புதிய போர்டிங் ஸ்டேஷனை தேர்ந்தெடுக்கவும். புதிய நிலையத்தை தேர்ந்தெடுத்த பிறகு கன்ஃபார்ம் என்பதை கொடுக்கவும். இப்போது நீங்கள் சரி என்பதை கிளிக் செய்க. போர்டிங் ஸ்டேஷனை மாற்ற உங்கள் மொபைலில் ஒரு SMS வரும். அவ்வளவுதான். இப்போது நீங்கள் புதிதாக மாற்றிய இடத்திலிருந்து உங்கள் இனிமையான பயணத்தை துவங்கலாம்.